நான் யார் கொடியை கெடுத்தேன் ஆண்டவா? என் வாழ்க்கை ஏன் அம்மா இப்படி மாற வேண்டும்? தொட்டு தாடி கட்டிய கணவர் காலம் முழுவது கண்கலங்காமல் பார்த்துக் கொள்வார் என்று நினைத்தேனே. என் வாழ்க்கையே திசை மாறிவிட்டது அம்மா. நான் என்ன பாவியா? நான் என்ன அபாயவதியா? நான் பெண்ணாக பிறந்தது பாவமா அம்மா? நான் பெண்ணாக பிறந்ததை விட ஒரு பொடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? ஒரு பொடி மண்ணாக பிறந்திருந்தாலும் பூமிக்காவது உரமாக வாழ்ந்திருப்பேனே தாயே. நான் பிறந்து வளர்ந்து என்ன லாபத்தை கண்டேனம்மா? எங்கோ போய் விழுகின்றது இடி என்று நினைத்தேனே. கடைசியில் என் தலை மீது தான் விழுகின்றது என்று தெரியாமலே போய்விட்டது தாயே. பட்ட காலிலே படு கெட்ட கொடியே கெடும் என்பார்களே அம்மா, அது என் வாழ்க்கையிலே நடந்து விட்டது. திக்கற்றவருக்கு தெய்வம் தான் துணை என்பார்களே, எந்த தெய்வமும் எனக்கு துணை இல்லாமலே போய்விட்டது அம்மா. என்னை பெற்ற மாதா, என்னை ஏன் அம்மா பெண்ணாக பெற்றெடுத்தாய்? இந்த பாவியை விட்டு நீ பிரிந்து விட்டாய். என் வாழ்க்கையிலே இதெல்லாம் நடக்கும் என்று தெரிந்துதான் என்னை விட்டு பிரிந்து விட்டாயா? என்னை பிரிந்து நான் எப்படி நான் என் தாய் இழந்து தவிக்கின்றேனோ அதே போல் இந்த கிராமத்திலே சீரும் சிறப்புமாக வாழ்வாங்க வாழ்ந்து பிள்ளைகளை பெற்றெடுத்து தன் மகளை பெற்றெடுத்து பேர பிள்ளைகளோடு சந்தோஷமாக வாழ்ந்து தன் கணவரோடு இன்பத்திலும் துன்பத்திலும் போராடி தன் பிள்ளைகளை பாதுகாப்பாக பார்த்த அம்மா, நன்றி அம்மா. தாயே அம்மா, நீ மண்ணை விட்டு மறைந்தால் உன் புகழ் மறையவில்லையே, உன் பேர் மறையவில்லையே, நீ வாழ்ந்த வாழ்க்கையை மறக்க முடியவில்லையே. உன்னுடைய பிள்ளைகளுக்காக எவ்வளவு கஷ்டத்தையும் துன்பத்தையும் நீ பட்டிருப்பாய். உன்னுடைய உயிரை விடுபடுது யாரை நினைத்து உன் உயிரை விட்டாய் அம்மா? தன் மகளை நினைத்தாயா? தன் பெற்றெடுத்த பிள்ளைகளை நினைத்தாயா? தன் கணவரை நினைத்தாயா? பேர பிள்ளைகளை நினைத்தாயா? யாரை நினைத்து உன் உயிரை விட்டாய் அம்மா? அம்மா, என்னை முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமர்ந்து என்னை தாளாட்டி சீராட்டி பால் ஊட்டி பள்ளிக்கு முன்பதாக சென்று வா மகளே என்று பின்பதாக அழகு பார்க்கக்கூடிய என்னை 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, இந்த பாவியை ஏன் அம்மா பெண்ணாக பெற்றெடுத்தாய்? என்னை கருவிலே கரைத்திருக்க கூடாதா? நீ இறக்கும் பொழுது எனக்கு ஒரு துளி விஷத்தை கொடுத்திருக்க கூடாதா அம்மா? அம்மா, அம்மா,
முன்னாய் திருநீர் சும்மா உன்னப்பட வார்த்தை இல்லை அம்மா காலடி மண்ணுக்கு முன்னாய் திருநீர் சும்மா 10 மாதம் என்ன சுமந்து பெத்தியல்ல அம்மா பாசத்துக்கு முன்னாலே சும்மா அடிமட வைக்கப்பட்டு கோபுரமா நான் உயரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு பட்ட துன்பம் போதும் இல்ல பாடியிலே உசிர விட்டே அம்மா பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூட்ட வந்திருக்கேன் பாதிமக சும்மா பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாதிமக சும்மா 10 மாதம்